ஹலோ வணக்கம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கே போயிருக்கோமோ கொல்லிமலை. இது ஒரு ட்ராவல் விளாகு. ஸோ கொல்லிமலை வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். ரொம்ப நாள் கொல்லிமலை போகணும்னு ஆசை. ஸோ இன்றைக்கி ஃபஸ்ட் டைம் போயிருக்கிறோம். ஸோ இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு 5:30 ஆச்சு. நல்ல பயங்கர குளிர், கிளைமேட் செமையாக இருக்குது. ஸோ இப்போ வந்து எங்கே வந்திருக்கோம், அரப்பளீஸ்வரர் அப்படிங்கிற ஒரு டெம்பிளுக்கு தான் வந்திருக்கிறோம். ஸோ இது ஒரு கோயில். இதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஆகாய கங்கை அப்படிங்கிறது வந்து ஒரு 1000 ஸ்டெப்ஸு கீழே 1200 ஸ்டெப்ஸு கீழே இறங்கணும். நாங்கள் ஒரு கிலோமீட்டர் இறங்கணும்னா ஒரு நல்ல பெரிய ஃபால்ஸ் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பார்க்க எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. நல்ல சரியான கிளைமேட்டு. சரி வாங்க, நல்ல குளிர், என்ஜாய் பண்ணுவோம். வாங்க பார்ப்போம். பாய். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ஆகாய கங்கை போகிறதுக்கான என்ட்ரன்ஸு. ஸோ இங்கே வந்து டிக்கெட் வாங்கியிருந்தால் நம்ம கீழே போகணும். இது காலையில் 6 மணிலேருந்து மாலை 3 மணி வரைக்கும் தான் ஓப்பனில் இருக்குது. அதுக்கப்புறம் கிடையாது. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு லிஸ்ட்டு போட்டிருக்காங்க, என்னென்ன கொண்டுட்டு போகணும், என்னென்ன கொண்டுட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பிளாஸ்டிக் ஐட்டங்களெல்லாம் தவிர்த்துக்கு கொண்டுட்டு போகக்கூடாது. அதுமாதிரி சோப்பு ஷாம்புலாம் போட்டு அந்த ஃபால்ஸில் வந்து குளிக்கக்கூடாதுன்னு சில ரூல்ஸ் போட்டிருக்காங்க. எல்லாமே என்விரான்மெண்டல் ஓரியன்டு நல்ல ரூல்ஸ் தான் வைங்களேன். தென் டிக்கெட் பார்த்திங்கன்னா பெரியவங்களுக்கு 20 ரூபாயும், சின்ன ஆளுகளுக்கு பசங்களுக்கு வந்து 10 ரூபாயும் வச்சுருக்காங்க. வேறு எவ்வளோ பிளாஸ்டிக் தேவையில்லாமல் கெடுக்கிறாங்க. இவ்வளோ பிளாஸ்டிக், இவ்வளோ பிளாஸ்டிக் யூஸ் பண்ணால் இந்த நாடு இனத்துக்காக, இந்த காடு இனத்துக்காக எப்போ தூங்குவாங்களோ. மொத்தம் பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு நம்ம வந்து கீழே நடந்து போகணும். எல்லாமே கீழே தான் போகுது. ஸோ மேலேருந்து நம்ம கீழே வந்து 1 கிலோமீட்டர் ஸ்டெப்ஸுன்னு கவுண்ட்டு பார்த்திங்கன்னா 1196 ஸ்டெப்ஸ் இருக்குது. நம்ம அந்த ஆகாய கங்கை போகிற வழியில் அவ்வளோ ஸ்டெப்ஸுக்கு போய் கடந்து தான் போகணும். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் வயசான ஆளுகளுக்கோ அல்லது கால்வலி இருக்கிறவங்களுக்கோ இது வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டு. ஆனால் நீங்கள் ஒரு யங்ஸ்டராகவோ அல்லது உங்களால் உடம்புல தெம்பும் மனசுலையும் பலம் இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த ஆகாய கங்கைக்கு போகலாம். ஆகாய கங்கை பார்த்திங்கன்னா ஒரு மர்மம் நிறைந்த அதே விதத்தில் நல்ல பல மூலிகைகள்லாம் கலந்து வர்ற ஒரு நீர்வீழ்ச்சி. ஏன்னா கொல்லிமலை அப்படின்னாலே மூலிகைகளின் ராணின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ அந்த கொல்லிமலை அந்த ஆகாய கங்கை பார்த்திங்கன்னா எப்படி இருந்தால் பல மூலிகை செடிகள் உள்ள வந்து தான் வருது. ஸோ அதில் குளித்தாலே பல நோய்கள் வந்து வராது அப்படிங்கிறது மக்கள் நம்புகிறாங்க. அதுக்காகவே பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து ஆகாய கங்கைக்கு வர்றாங்க. இது கரெக்டான சீசன்னு பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு நவம்பர்லேருந்து ஜனவரி வரைக்கும்னு சொல்லலாம். ஏன்னா நல்ல ஒரு ரெய்னி சீசனில் தான் அது வந்து அவ்வளோ அற்புதமாக இருக்குது. நீங்கள் எல்லா நாட்களும் ஊருக்கு தண்ணி இருக்குது. பட் நீங்கள் சம்மரில் போனீங்கன்னா தண்ணி ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ அதனால் இந்த சீசனில் போனீங்கன்னா இந்த நவம்பர் டு ஜனவரி வந்து நீங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணலாம். இது நாங்கள் போகிற வழி பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டென் ஃபாரஸ்ட்டு தான். அந்த வழி பார்த்தீங்கன்னாலே அந்த இயற்கை பார்க்குறக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. ஒரு நல்ல ஒரு டென் ஃபாரஸ்ட்டு. பயங்கரமான டவுனாக இருக்குது. செம பிளேஸ், சூப்பராக போகணுங்க. அப்படியே போகணும், கீழே போகணும்னா வருது. வாங்க போவோம். நாமக்கல் மாவட்டத்தில் இப்படி ஒரு மலை இருக்கிறது ரொம்ப அதிசயமாக இருக்குது. பட் நல்லாவும் இருந்தது. நீங்கள் ரொம்ப கமர்ஷியல் ஆகாமல் ஒரு மாதிரி ஓரளவுக்கு இன்னும் அதோட நேச்சர் அப்படியே மக்கள் அழிக்காமல் இருக்காங்க. அது அப்படியே இருந்ததுன்னா இன்னும் நல்லாயிருக்கும். யாரும் அதை வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் போயிட்டு வந்தோம்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. முடிஞ்சளவுக்கு பிளாஸ்டிக்லாம் யூஸ் பண்ணாதீங்க. ஸோ இந்த படிக்கட்டுலேருந்து கொஞ்சம் தூரம் இந்த இதில் நடந்து போகணும். இது கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்குது. ஸோ இது ஒன்று தான் கொஞ்சம் கஷ்டமான ஏரியா. இதை தாண்டி பார்த்திங்கன்னா பின்னாடி ஃபால்ஸ். ஏன்னா ஃபால்ஸே நெருங்கலை. அந்த சாரல்லே பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல்லாக நனைஞ்சிடுறோம்.
ஸோ ஃபால்ஸு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஹைட்லேருந்து வருது. ஸோ தண்ணி நாங்கள் போனப்போ ரொம்ப சூப்பராக அருமையாக இருந்தது. ஸோ தண்ணி நிறையா வரும்போது என்னென்னா அந்த காற்றுல வந்து அந்த சாரல் வந்து உங்களுக்கு வந்து ஒரு 300 மீட்டருக்கு வரைக்கும் வந்து சாரல் வந்து அடிக்குது. ஸோ நீங்கள் ஃபால்ஸுக்கு போகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நனைஞ்சிட்றீங்க. அந்த சாரல் மலையிலேயே வந்து அவ்வளோ அருமையாக இருக்குது. ஃபால்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. அதை நீங்கள் அதில் குளிச்சிங்கனாலே ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கிது. மதுரை பதியை மறந்து உன்மடியில் பாய்ந்தது வைகை. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஆகாய கங்கையில் குளிச்சுட்டு மேலே ரிட்டர்ன் போயிட்டுருக்கோம். ஸோ சூப்பரான ஒரு குளியல், ஒரு அருமையான ஃபால்ஸு. ஸோ நீங்கள் வந்து கொல்லிமலை வந்தீங்கன்னா தயவு செய்து ஆகாய கங்கையை போய் தரிசிச்சுட்டு வந்துடுங்க. ஒரு அருமையான சூப்பரான ஃபால்ஸு. எந்தளவுக்கு வீடியோ எடுக்க முடிஞ்சதுன்னு தெரில, பட் முடிஞ்ச அளவுக்கு வீடியோக்கு போடுறேன் பாருங்கள். பட் அருமையாக இருந்தது, அருமையான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். மேலே கீழே இறங்கி மேலே ஏறுறது தான் கஷ்டமாக இருக்குது. எல்லாம் திணறிட்டு இருக்குது. நான் வந்து சவுத் இந்தியால வேரியஸ் ஃபால்ஸ் பார்த்துருக்கேன். அதுல இருக்கிறதுலே பெஸ்ட் அவர் குற்றாலம். அந்த கூவத்துல கூட அதுல வர கூட ஏந்து வந்துடலாம், மீண்டு வந்துடலாம். ஆனா இதுல விழுதுன்னு வச்சுக்கா, பாறாங்கல் மண்டையில விழுந்தது தெரிஞ்சு. ஃபால்ஸ் வந்து பரோட்டாவும் மட்டன் கிரேவி மாதிரி தரமான ஃபால்ஸ். மட்டன் சுக்கா மாதிரி தரமா இருந்தது. தரமான ஃபால்ஸ் பாத்தீங்கன்னா எல்லாரும் டயர்ட் ஆயிட்டோம். கண்ணெல்லாம் அப்படியே ரெட் கலர்ல இருக்கு. ஆனா நோ ஒன் ரிக்ரெட்ஸ் இட், ரைட்? இது ஒர்த் அவ்வளவு தூரம் நடந்து போறதுக்கு. அவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த ஃபால்ஸ் பார்த்தோன்னே எல்லா டயர்ட்னஸும் போயிடுச்சு. இன்ஃபேக்ட் நாங்க யாருமே தூங்கல லாஸ்ட் நைட், ஃபுல் டிரைவிங்ல இருந்தோம். அப்படி இருந்தோம். வரும்போது பயங்கர டயர்டா இருந்துச்சு. பட் இப்ப ஜஸ்ட் மூச்சு வாங்குறது தான். பட் பயங்கர ரெஃப்ரெஷ்டா இருக்கு. பிளேஸ். ஆனா சீசன் மட்டும் செக் பண்ணிக்கோங்க, தண்ணி இருக்கான்னு. சாரெல்லாம் அந்த தண்ணி தள்ளுறதும் சான்ஸே இல்ல. காத்தும் அதுவும் கஷ்டப்படுறது வந்து ஓரளவுக்கு மேல வந்துட்டாங்க, மேல ரீச் ஆயிட்டோம். கங்காஜி தரமான சம்பவம் பாஸ், தரமான சம்பவம். ஸோ நைஸ். ஓவராலாக பார்த்தீங்கன்னா நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஏறிட்டோம். இன்னும் கொஞ்சம் 1196 ஸ்டெப்ஸ், 1000 ஸ்டெப்ஸ் ஏரியாச்சு. மேலே வந்துட்டு பார்ப்போம். ஸோ ஃபால்ஸில் பார்த்திங்கன்னா நல்லா ஃபுல்லாக குளிச்சுட்டு மதியம் ரிட்டர்ன் வரும்போது வர வழியில் இந்த A1 அப்படின்னு சொல்லி ஒரு ஹோட்டல் பார்த்தோம். சரி, லோக்கலாக இருந்து அங்கே இருக்கிற ஃபுட்டை ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறக்காக இந்த ஹோட்டலு சாப்பிட்டு பார்க்கலான்னு போனோம். மதிய சாப்பாடு தான். ஃபுட்டு பார்த்திங்கன்னா எல்லாமே ஓரளவுக்கு ஆவரேஜாக தான் இருந்து, ரொம்ப சூப்பராக இல்லை, பட் ஓகே ஓரளவுக்கு இருந்துன்னு வைங்களேன். ஏன்னா இது ரொம்ப கமர்ஷியல் இல்லாத ஏரியாங்கிறங்காட்டி அந்த இடத்துல வந்து அந்தளவுக்கு பெருசாக கூட்டம் இல்லை, பட் ஓகே. ஸோ மீல்ஸ் பார்த்திங்கன்னா லிமிட்டட் மீல்ஸு தான். ஸோ அந்த மாதிரி ஒரு பவுலில் தந்துடுறாங்க. ஸோ நான்வெஜ் வச்சுருந்தாங்க. மீன் குழம்பு இருந்தது, நாட்டுக்கோழி, அண்டு மற்றது பார்த்திங்கன்னா ஃபிஷ் ஃப்ரை இருந்தது. எல்லாமே ஓரளவுக்கு இருந்தது. எனக்கு ரொம்ப சூப்பராக சொல்ல முடியாது, ஓகே ஓகே நார்மலாக இருந்தது. ஸோ நல்லா நம்ம ஃபால்ஸை குளிச்சுட்டு வரும்போது நல்ல ஒரு பசிக்கு இதமாக இருந்தது வைங்க. இங்கே புரோட்டாவும் தோசையும் ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ அது வந்து சூப்பராக இருந்தது. மீல்ஸை விட அது வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ போனீங்கன்னா இந்த மாதிரி ஒரு லோக்கலில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது நீங்களே.
போடு. கொஞ்சம் கலக்கி ஊற்றுங்க எண்ணெய். இவருக்கு வச்சிருக்கேன் தோசை பரோட்டா. இந்த ரோட்டா இதுதான் மீன் குழம்போ? மீனா சிக்கனா? அது மீன் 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 கீழே மேலே சால்ட் ஆட் கிடைக்கும். சாப்பிட்டு டப்பா கொடுத்துருங்க. சட்னி சாம்பார் எனக்கு 2 சட்னி இருக்காங்க. சட்னி நேர்த்திங்களா? சாப்பிடுங்க. சிக்கன் பாருங்க புதுசாக வந்திருக்கு. சைவமா? டயர்டாக இருக்குல்ல. வேணா தரக்கே சைலண்டாக வச்சுட்டு அதுக்கப்புறம் அவர் இல்லதில்ல. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.